गुड ईवनिंग स्टूडेंट अपिक पाती डेलटा हच मेसरमेंट डेलटा हच अभी नम्बर एंथाल्पी डेलटा हच एंथाल्पी दट इस हीट वो मेसर पड़कून ओकेवा डेलटा हच अभी एंथाल्पी चेंज इन एंथाल्पी हचिंग एंथाल्पी डेलटा चेंज इन एंथाल्पी इनिशियल टू फाइनल मेसर पड़ा ओकेवा पाती हीट चेंज अट कॉन्स्टेंट प्रेशर कॉन्स्टेंट प्रेशर प्रेशर चेंज आगे अट्ठे अट्ठे अट्मॉस्फेयर प्रेशर कोई अट्मॉस्फेयर प्रेशर रूम रूम प्रेशर कैन बी मेसर्ड यूसिंग द कॉफी क्यूब कैलोरीमीटर हीट एक्सचेंज आगे कॉन्स्टेंट प्रेशर नम्बर मेसर पड़नों अगर मेथड यूस पड़ा पाता कॉफी क्यूब कैलोरीमीटर अभी यूस पड़ा अभी कैन बी मेसर्ड यूसिंग कॉफी क्यूब कैलोरीमीटर सो स्कीमेटिक रिप्रेजेंटेशन ऑफ कॉफी क्यूब कैलोरीमीटर गिवन मेल डायग्राम को पाकल इंस्टेड ऑफ बॉम अंत बॉम कपे अंत कपड़ना ए स्टायरोफोम कप इज यूज्ड इन दिस कैलोरीमीटर पाती स्टायरोफोम अभी वैरायटी कप यूस पड़ा कपड़े स्पेशलिटीज पाती इट एक्ट एज़ ए गुड अडियाबेटिक वाल्स हीट अडियाबेटिक हीट वो कॉन्स्टेंटा चेंज आगा वे वो एक्सचेंज पड़ा इट एक्ट एज़ ए गुड अडियाबेटिक वाल अंड डस नॉट अलो ट्रांसफर ऑफ हीट प्रोड्यूस्ड ड्यूरिंग द रिएक्शन सो अब अडियाबेटिक वाल अभी सुवर हीट वो चेंज आगाम हीट वो वे कनेक्ट पड़ाकूड़ा अलो टू ट्रांसफर हीट प्रोड्यूसिंग ड्यूरींग द रियाक्शन ड्यूरींग द रियाक्शन टू सरउ इट्स सरउंडिंग कप सरउंडिंग वो हीट वो चेंज पड़ा उन्होंने अभी सरिया दिस एंटर हीट एनर्जी अब्सार्व बै द वाटर इन सैड द कप सो अब सर अब नमक मुनालिया और रियाक्शन पाता हीट वो लिबरेट आगे सो अब लिबरेट आगे पाता कुत्में डस नाट अलो द ट्रांसफर हीट प्रोड्यूस ड्यूरींग द रियाक्शन इं कप रियाक्शन रन प्रोड्यूस पड़क हीट वे कप को अब हीट हीट अधिक वेलिया अभी पाता कप अभी नम्बर हीट मेसर पड़े वे कनेक्टा इंटरचेज आचा नमुक अक्यूरेटा कैलकुलेट पड़ मुझे सो अना सुल्क अब कप प्ड्यूस हीट वे रिमूव पड़े पाता एंटर दिस वाटर दिस एंटर हीट एनर्जी अब्सार्व बै वाटर इन सैड द कप कप वाटर नम हीट अब्सर्व पड़ी की अभी दिस मेथड कैन बी यूज्ड फॉर द रिएक्शन वेर देयर इज नो अप्रिशियबल चेंज इन द वैल्यूम वैल्यूम चेंजुमें वैल्यूम चेंज आगाम हीट मट मेसर पड़क प्रास्स कॉफी क्यूब कैलोरीमीटर यूस पड़ा अभी द चेंज इन द टेम्परेचर ऑफ वाटर इज मेसर्ड अंड यूज्ड टू कैलकुलेट द अमाउंट ऑफ हीट दैट हैज बीन अब्सर्व्ड और एवॉल्व्ड सो रियाक्शन रन आगो हीटर आफ्टर द कंप्लीट द रियाक्शन रियाक्शन मुड़ी पिना हीटर एपी सर मेसर पड़ा पाता रियाक्शन फुला कंप्लीट आचा हीट प्रोड्यूस हीट ये सर वर्द पाता वाटर अब्सर्व पड़ेगा सो अंत वाटर वो नहीं मेसर पड़ना अब टेम्परेचर कैलकुलेट पड़े एवं नमुकेंजा इत मेसर यूस कैलकुलेट द अमाउंट ऑफ हीट दैट हैज बीन अब्सर्व्ड और एवॉल्व्ड ड्यूरिंग दिस रियाक्शन सो रियाक्शन रन आगो एव्वो अमौंट हीट वो अब्सर्व आर एवल्व कैपिटा अभी अगर एक्सप्रेशन पाता क्यू इज ईक्वल टू एम डबल जू इंटू सी डबल जू डेल डी डेलटा टी एम मोलर मास डबल जू वाटर मोलर मास वाटर हीट कैपासिटी ऑफ वाटर अट डेलटा टी टेम्परेचर डेलटा डिफ्रेंस इनिशियल टू फाइनल कैपिटा वेर एम डबल जू अभी मोलर मास वाटर अंड सी डबल जू मोलर हीट कैपासिटी ऑफ वाटर अलग 75.29 जूल केल्विन मोलर अभी डायग्राम को थर्मामीटर स्टेरर अदक पाता इंसुलेटर इंसुलेटर स्टॉपर अत रियाक्शन मिक्सर इंसुलेटर इंसुलेटर कप अभी स्टेरर यूस पातना इ रियाक्शन मिक्सर रियाक्शन मिक्सर रियाक्शन रन आगे पाता हीट प्रोड्यूस आगो हीट वो एल पकम यूनिफॉर्मा स्प्रेड आगे नम्बर स्टेर वे स्टेक पड़ेना एल पकम स्प्रेड आगे अभी वाटर वाटर वर्क प्रोड्यूस आगे हीट एम अब्सर्व पड़े वह वेदा सो अब एल पकमें हीट वाटर पास पड़े एल पक हीट अब्सर्व पड़े ना मेसर पड़ी अभी सर सो अब कालकुल एंथाल्पी प्राब्लम कोल एंथाल्पी ऑफ कंप्यूशन ऑफ एथिलीन अट 300 केल्विन अट कॉन्स्टेंट प्रेशर सो कॉल एंथाल्पी कंप्यूशन रिएक्शन एथिलीन वो एरी अभी एरी पाता एवं टेम्परेचर 300 केल्विन एरी पाता अट कॉन्स्टेंट प्रेशर प्रेशर कॉन्स्टेंटा इफ इट्स कंप्यूशन ऑफ कॉन्स्टेंट वैल्यू 1000 माइनस 1406 किलो जूल अभी
ஸோ கம்ப்ளீட் எத்திலின் கம்பியூசன் ரியாக்ஷன் ஃபஸ்ட் ரியாக்ஷன் நம்ம எழுதுனுங்கிறாங்க. இப்போ ரியாக்ஷன் எழுதிங்க அப்படின்னா இங்கே எழுதியிருக்காங்க பாருங்க, எத்திலின் எத்திலுக்கு மாலிகுலர் ஃபார்ம் என்னது, CH2 CH2 இல்லையா. ஸோ அதான் ஷார்ட் ஃபார்மாக C2H4 கொடுத்துருக்காங்க. எரியும் போது என்னது, ஆக்சிஜன் ஏர் இருந்தால் தான் எரியும் இல்லையா, அப்போ ஆக்சிஜன் போட்டுக்கிட்டாங்க. கிவ்ஸ் ப்ராடக்ட் பார்த்தோன்னா கார்பன் டை ஆக்சைடு வாட்டர் வருது ரைட்டா. ஸோ இதில் பார்த்தா அப்படின்னா இன்டர்னல் எனர்ஜி கொடுத்துட்டாங்க, எவ்வளவு 1406 கிலோ ஜூல்னு கொடுத்துட்டாங்க. டெல்டா என்னங்குதுன்னு நம்பர் ஆஃப் டிஃப்ரென்ஸு, நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்டு மைனஸ் நம்பர் ஆஃப் ரியாக்டன்ட்டு, எவ்வளோ ப்ராடக்ட் ஃபார்ம் ஆயிருக்கு, எவ்வளோ ரியாக்டன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ப்ராடக்ட் சைடு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு, உங்களுக்கு 2CO2 + 2H2 இருக்கு இல்லையா. ஸோ இந்த H2 வந்து யூனிவர்சல் கான்ஸ்டன்ட்டு, இது நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு. கார்பன் டை ஆக்சைடு கேஸ் மட்டும்தான் இருக்குது, அப்போ 2 மோல் போட்டாங்களா. ரியாக்டன்ட் சைடு பாரு, 1 மோல் ஆஃப் எத்திலின், 3 மோல் ஆஃப் ஆக்சிஜன் இருக்குது. ஸோ 3 + 1 = 4 போட்டாங்க. ஸோ 2 - 4 - 2 கிடச்சிருச்சு. ஸோ டெல்டா என்ஜியுடைய டெல்டா என்னுடைய வேல்யூ -2 சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ டெல்டா என்தால்பி கால்குலேட் பண்ண ஃபார்முலா என்னது, ΔH = ΔU + RT ΔNGங்கிறாங்க. இதில் ΔU வேல்யூ -1406 சொல்லிட்டாங்க, ப்ளஸ்ஸு ஆர்முடைய வேல்யூ 8.314 × 10⁻⁴ - 3, டெம்பரேச்சர் கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் எவ்வளோ 300 கெல்வின், ΔNG கால்குலேட் பண்ண முடியல -2 ரைட்டா. இப்போ இதுக்கு எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணணும் சரியா. ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்தா லாக் எடுக்கலாம், ஈஸியாக சிம்பிளாக என்ன சொன்னால் லாக் எடுத்துக்கலாம் சார். ஸோ இப்போ லாக் எடுக்கிற மாதிரி இருந்தால் 4406 அப்படியே இருக்கும். இப்போ 8.314 லாக் எடுத்தீங்க, அந்த அதேமாரி இந்த 10⁻³ அப்படியே வந்துட்டு போட்டோம். இப்போ 8.314 லாக் எடுத்தீங்கன்னா என்ன வரும், டிஜிட் ஒரே ஒரு டிஜிட் தருக்கு இல்லையா. ஸோ அப்போ 8.31 லாக் வேல்யூ பார்த்தப்பனா என்னது, 0.9198 ரைட்டா. அதுக்கு வந்து பார்த்தா டெம்பரேச்சர் 300 கெல்வின், 300 கெல்வின் லாக் 3 டிஜிட் இருக்கு இல்லையா. அப்போ 3 டிஜிட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன வரும், உங்களுக்கு 2 வரும். அப்போ 2.300 லாக் 300 வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 2.4771. அதுக்கடுத்து 2 லாக் 2க்கு என்ன வேல்யூ, 0.3010. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 3.6979 வேல்யூ வரும் ரைட்டா. ஸோ இப்போ இதுதான் லாகுடி வேல்யூ. இப்போ லாகுடி வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3.6979. இப்போ இதுக்கு ஆண்டிலாக் எடுத்தேன் அப்படின்னா டிஜிட் முன்னாடி 10 பவர் கொண்டு போயிடலாமா. ஸோ இப்போ ஆண்டிலாக் எடுத்தீங்கன்னா × 10³ ஆண்டிலாக் எடுத்தீங்கன்னா 16879 பார்த்தீங்கன்னா என்ன கிடையாது, 4.986 வருது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய +3 இங்கே -3 கேன்சல் ஆயிடும் இல்லையா. ஸோ 4.98 வருது. இப்போ இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க, இங்கே என்ன இருக்குது, 1406 + 4.98 ரெண்டையும் ஆட் பண்ணினா 1410.9 கிலோ ஜூல் மொழியில் சொந்துருச்சு சரிங்களா. இப்போ கம்ப்யூசன் டிஆக்சன் கண்டுபிடிச்சாச்சு, எத்திலினுக்கு என்தால்பி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அடுத்து எவாலுட்டிவ் செல்ஃபு, இது பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆஃப் ஹீட் ஆஃப் கம்ப்யூஷன். ஸோ அப்ளிகேஷன் ஆஃப் ஹீட் ஆஃப் கம்ப்யூஷன் ரியாக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் பார்ட் கால்குலேஷன் ஆஃப் ஹீட் ஆஃப் ஃபார்மேஷன். ஹீட் ஆஃப் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும், எவ்வளோ மூட ஹீட்டு அப்சர்வ் ஆகுதா என்னது எவால்வ் ஆகுதான்னு பார்க்குறதா. சின்ஸ் த ஹீட் ஆஃப் கம்ப்யூஷன் ஆர்கானிக் காம்பவுண்ட் கேன் பி டிட்டர்மைட் வித் கன்சிடரபிள் ஏஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க, இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கானிக் காம்பவுண்டுடைய கம்ப்யூஷன் ரியாக்ஷன் ஈஸியாக கம்ப்யூஷன் வேல்யூ ஈஸியாக டிட்டர்மின் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. தே ஆர் எம்ப்ளாய்டு த கால்குலேட் த ஹீட் ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் அதர் காம்பவுண்டு. ஸோ இந்த ஆர்கானிக் காம்பவுண்டுடைய கம்ப்யூஷன் வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம், அதர் காம்பவுண்டு ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் லெட் அஸ் கால்குலேட் த ஸ்டாண்டர்ட் என்தால்பி ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் மீத்தேன். ஸ்டாண்டர்ட் என்தால்பி ஃபார்மேஷனுங்கிறது டெல்டா ஹெச்சி F0 ஆஃப் மீத்தேன் ஃப்ரம் த வேல்யூ ஆஃப் என்தால்பி ஆஃப் கம்ப்யூஷன் ஃபார் த என்தால்பி கம்ப்யூஷன் என்தால்பி கம்ப்யூஷன் ஆஃப் ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் வேல்யூவு கிராஃபைட் வேல்யூ மீத்தேன் வேல்யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு, -285.8 அடுத்து -393.5 அண்டு 890.4 கிலோ ஜூல் மொலிகுல்ஸ் ரெஸ்பெக்ட்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும், ரியாக்ஷன் நம்ம ஃபஸ்ட்டு எழுதணும்.
let us interpret the information about the enthalpy of formation of write in the one equation. So P equation first na bilirum. It is important to note that the standard enthalpy formation of pure element is note panikonga idu one mark kekpa. It is important to note that the standard enthalpy of formation of pure elemental gases and element assumed to be zero. Pure elemental and gas are elemental and enthalpy standard enthalpy formation value zero under standard condition. Thermochemical equation and the formation of methane. Methane formation equation pathinga appadina kuduthirukanga parunga. Carbon plus 2H2 is CH4. So idhukku dhaan namba enna pannanum value kandupidikanum. ரைட்டா இப்போ கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த கார்பன் 2 மூலம் ஹைட்ரஜன் எடுத்துனா மீத்தேன் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதோட வேல்யூ நமக்கு தெரியுதுதாங்க நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ தெர்மோகெமிக்கல் ஈக்குவேஷன் ஆஃப் ஃபார் திஸ் கம்பூசன் ரியாக்ஷன் ஏன்னா அது கீவ் சப்ஸ்டன்ஸு ஃபன்னு அது ஃபஸ்ட்டு H2 ப்ளஸ் ஆஃப் மூலம் ஆக்சிஜன் எடுத்துனா வாட்டர் மாலிகுல் ஃபார்ம் ஆகுது. இது ஃபஸ்ட் இது செகண்ட் ஈக்குவேஷன் சரியா அதில் வேல்யூ கொடுத்துட்டாங்க. அடுத்து கார்பன் ப்ளஸ் ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு இது ஈக்குவேஷன் தேர்டு இதுக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள் 2 3 ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா CH4 ப்ளஸ் CO2 கிவ்ஸ் CO2 ப்ளஸ் 2H2 நமக்கு கிடைக்குது. ரைட்டா இதனுடைய வேல்யூ தான் கொடுத்துட்டாங்க. சரி இதனுடைய வேல்யூ கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன நமக்கு மீத்தேன் ஃபார்ம் ஆகிறது நமக்கு வேணும் இல்லையா. இந்த மீத்தேன் எப்படி ஃபார்ம் ஆகுது நமக்கு வேணும். அதாவது இந்த மீத்தேன் வந்து எங்கே வரணும் ப்ராடக்ட் சைடு வரணும். பட் இங்கே என்ன இருக்குது ரியாக்டன்ட் சைடாக இருக்குது. அப்போ ரியாக்டன்ட் சைடாக இருக்கும்போது வேல்யூ பார்த்தா -890.4 கிலோ ஜூல் மோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணால் அது ரிவர்ஸ் ரியாக்ஷனை மாற்றணும் அப்படின்னா மீத்தேன் ரியாக்டன்ஸ் இருக்கிறது ப்ராடக்ட் சைடாக மாற்றுச்சுன்னா இங்கே வேல்யூ என்னவாக வரும் ப்ளஸ்ஸாக வந்துடும் இல்லையா. ஸோ அதான் கீழே கொடுத்துருப்பாங்க பாரு. சின்ஸ் மீத்தேன் இஸ் ப்ரொடியூஸ் ப்ராடக்ட் சைடு ஆஃப் த ரெக்கயர் ஈக்குவேஷன். ஸோ மீத்தேன் வந்து ப்ராடக்ட் சைடு வேணும் அப்படின்னா ரெக்கயர் ஈக்குவேஷன் அப்படிலாம் 1 வி ஹேவ் டு ரிவர்ஸ் த ஈக்குவேஷன் 4. அப்போ ஈக்குவேஷன் 4 வந்து ரிவர்ஸாக இல்லைன்னா நமக்கு கிடச்சிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தா அப்படின்னா CO2 ப்ளஸ் 2H2O என்ன ஃபார்ம் அது மீத்தேன் ப்ளஸ் ஆக்சிஜனாக மாறுது இல்லையா. அப்போ வேல்யூ ப்ளஸ்னு கொண்டு வந்துட்டாங்க. இன் ஆர்டர் டு கெட் த ஈக்குவேஷன் 1 ஃப்ரம் த ரிமைனிங் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் ரிமைனிங் என்ன பண்ணலாம் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வேணும் அப்படின்னா ஈக்குவேஷன் 2 வேல்யூ 2 மல்டிப்ளை பண்ணிக்கோ அது கூட 3 4 ரெண்டு ஆட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்படி ஆட் பண்ணிங்கன்னா ஈக்குவேஷன் 2 வந்து என்னது -285.8 இன்ட்டு 2 மல்டிப்ளை பண்ணிக்கோ இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா -74.7 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ மீத்தேன் கம்பியூஷன் ரியாக்ஷன் பார்த்தப்பன்னா என்னாவது எனர்ஜி ரிலீஸ் ஆகுது ரெக்கயர் ஆகுது எனர்ஜி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. ரைட்டாக கீழே கொடுத்துருவாங்க. ஹென்ஸ் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி ரெக்கயர் ஃபார் த ஃபார்மேஷன் ஆஃப் 1 மோல் ஆஃப் மீத்தேன் இஸ் -74.7 கிலோ ஜூல் அப்படிங்கிறாங்க. த ஹீட் ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் மீத்தேன் -74.7 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் சரியா. இதை 1 மார்க் கேட்க சான்ஸ் இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து கால்குலேஷன் ஆஃப் கலோரிஃபிக் வேல்யூ ஃபுட் அண்ட் ஃபியூவல். ஃபியூவல் அண்ட் ஃபுட்டுடைய கலோரிஃபிக் வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா அப்படின்னா இந்த கலோரிஃபிக் வேல்யூ டிபெண்ட் இஸ் த அமௌண்ட் ஆஃப் ஹீட் ப்ரொடியூஸ்டு இன் கலோரிஸ் அமௌண்ட் ஆஃப் ஹீட் ப்ரொடியூஸ்டு இன் கலோரிஸ் ஆர் ஜூல்ஸு வென் 1 கிராம் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் இஸ் கம்ப்ளீட்லி பர்ன். 1 கிராம் சப்ஸ்டன்ஸுங்கிறது எய்தர் ஃபுட்டாக இருக்கலாம் ஆர் ஃபியூவலாக இருக்கலாம் சரியா. கம்ப்ளீட்டாக எரிஞ்சது அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது அதுதான் சரியா. The SI unit of calorific value is joule kelvin kilogram inverse. However, it is usually expressed in kilo calorie gram inverse. அப்படிங்கிறாங்க. SI unit பார்த்தா calorific value joule kilogram inverse. இட் இஸ் யூஸ்வலி எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க கலோரிக் கிராம் இன்வெர்ஸ் அப்படிங்கிற சொல்கிறாங்கிறாங்க. ரைட்டா. ஸோ அடுத்து ஹீட் ஆஃப் சொல்யூஷன். சொல்யூஷன் வந்து ஒரு சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது அதுதான் ஹீட் ஆஃப் சொல்யூஷன் அப்படிங்கிறாங்க. ரைட்டா. ஸோ ஹீட் எக்ஸ்சேஞ்ச் ஹீட் சேஞ்ச் ஆர் யூஸ்வலி அப்சார்ப்ட் வென் சப்ஸ்டன்ஸ் இஸ் டிசால்வ்டு இன் சால்வெண்ட்டு. அது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து சால்வெண்ட்டு வாட்டர் ஏதோ நீங்கள் டிசால்வ் பண்ண அப்படின்னா ஹீட்டு லிபரேட் ஆகுது நம்ம அப்சர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க சரியா. ஹீட் சேஞ்ச் ஆர் யூஸ்வலி அப்சர்வ் வென் த சப்ஸ்டன்ஸ் டிசால்வ் இன் சால்வெண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சோப் தூள் எடுத்து நீ கையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்பார் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும் அந்த மாதிரி வச்சுக்கலாம் இல்லையா. த ஹீட் ஆஃப் சொல்யூஷன் இஸ் டிபெண்ட் ஆஸ் த சேஞ்ச் இன் த என்தால்பி வென் 1 மோல் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் இஸ் டிசால்வ் இன் ஸ்பெசிஃபைடு குவான்டிட்டி ஆஃப் சால்வெண்ட்டு. 1 கிராம் சப்ஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு ஸ்பெசிஃபிக் குவான்டிட்டி ஆஃப் சால்வெண்ட் டிசால்வ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் வந்து வெளியே வருது அதுதான் உனக்கு கிவன் டெம்பரேச்சர் அதுதான் என்ன ஹீட் ஆஃப் சொல்யூஷன் அப்படிங்கிறாங்க. சரி அடுத்து ஹீட் ஆஃப் நியூட்ரலைசேஷன். இப்போ ஹீட் ஆஃப் நியூட்ரலைசேஷன் அதேமாதிரி தான் சார் ஆசிட் பை பேஸு. இந்த ஹீட் ஆஃப் நியூட்ரலைசேஷன் டிபெண்ட் அஸ் த சேஞ்ச் இன் த என்தால்பி வென் 1 கிராம் ஈக்குவல் மாஸ் ஆஃப் ஆசிட் இஸ் கம்ப்ளீட்லி நியூட்ரலைஸ்டு பை 1 கிராம் ஈக்குவல் மாஸ் ஆஃப் பேஸு அப்படிங்கிறாங்க. ரைட்டா.
ஒரு ஆசிட்டை ஒரு நியூ பேஸ் கொண்டு நியூட்ரலி பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, அதுதான் உங்களுக்கு நியூட்ரலைஸ் ஹீட் ஆஃப் நியூட்ரலைசேஷன் அப்படிங்கிறாங்க. சரியா, இந்த சேஞ்ச் இந்த என்தால்பி வென் 1 கிராம் ஆஃப் ஈக்குவல் மாஸ் ஆஃப் அன் ஆசிட் இஸ் கம்ப்ளீட்லி நியூட்ரலைஸ்டு பை 1 கிராம் ஈக்குவல் மாஸ் ஆஃப் அன் பேஸு, ஆர் வைஸ் வெர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஆசிட் பை பேஸ்ன்னு சொல்லணும், அங்கே என்ன சொல்லலாம், 1 கிராம் ஆஃப் பேஸ் இஸ் நியூட்ரலைஸ்டு பை 1 கிராம் ஆஃப் ஆசிட் போகிறதா வைஸ் வெர்ஸ் அப்படிங்குது இன் டைல்யூட் சொல்யூஷன். ஸோ அப்போ ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், HCl ப்ளஸ் NaOH. இப்போ என்ன உங்களுக்கு NaCl வெளியே போயிட்டு H2O ரூம் ஆகும் இல்லையா, அப்போ மைனஸ் எவ்வளோ வருதுன்னா டெல்டா ஹெச் ஃபார்மேஷன் -57.32 கிலோஜூல் மோலின் கிலோஜூல் அப்படிங்கிறாங்க. இது ஸ்டாண்டர்ட் வேல்யூஸ், இது 1 நாள் கேட்பாங்க, இது ரிப்பீட்டடாக வரக்கூடியது பார்த்துக்கோங்க. அப்போ என்ன சார் ஆகுது, ஒரு ஆசிட் ஒரு பேஸ் நியூட்ரலைஸ் ஆகும்போது பார்த்தோன்னா ஹச் ப்ளஸ்லேருந்து ஆசிட்லேருந்து வருது, பேஸ்லேருந்து ஓஹெச் மைனஸ் வருது இல்லையா. ஸோ ரெண்டையும் நியூட்ரலைஸ் பண்ண ரெண்டையும் ஆட் பண்ணால் வாட்டர் மாலிகுல் ஃபார்ம் ஆகுது, அப்போ அதனுடைய வேல்யூ -57.32 கிலோஜூல் அப்படிங்கிறாங்க. த ஹீட் ஆஃப் நியூட்ரலைசேஷன் ஆஃப் ஸ்ட்ராங் ஆசிட் பை ஸ்ட்ராங் பேஸ் இஸ் அரவுண்ட் 57.32 கிலோஜூல் மோல்ஸ். சரியா, ஸோ அப்போ ஒரு ஆசிட் ஒரு நியூட்ரலை ஒரு நியூட்ரலைசேஷனாக ஒரு ஆசிட் ஒரு பேஸ் வச்சு நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னா அது வேல்யூ எவ்வளோ இருக்குது, 57.32 கிலோஜூல் வருதுங்கிறாங்க. இர்ரெஸ்பெக்டிவ் த நேச்சர் ஆஃப் ஆசிட் ஆர் பேஸ் யூஸ் சி கிவன் ஃப்ரம் த பிலோ. ஸோ என்னது ஆசிட் ஆர் பேஸ் வச்சு இது வேல்யூ மாறாது அப்படிங்கிறாங்க சார். சரியா, மென்ஷன் த எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, என்னது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் நேச்சர் ஆஃப் ஆசிட் ஆர் பேஸ், இர்ரெஸ்பெக்டிவ் நேச்சர் ஆஃப் ஆசிட் பேஸ், ஆசிட் பேஸை வச்சு வேல்யூ மாறாது. யூஸ் விச் இஸ் எவிடன் ஃப்ரம் த பிலோ மென்ஷன் எக்ஸாம்பிள், எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க எந்த ஆசிட் ஆசிட் பேஸை வச்சு மாறாது அப்படிங்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் எடுத்துருக்காங்க, அது கூட பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு போடுறாங்க, அதில் என்ன மாறுது KCl ப்ளஸ் H2O ஃபார்ம் ஆகுது, அப்போ அதுக்கும் வேல்யூ -57.32 தான் வருது. அடுத்து நைட்ரிக் ஆசிட் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு எடுத்துருக்காங்க, அதுக்கும் வேல்யூ என்னது -57.32 தான் வருது, அங்கேயும் வாட்டர் மாலிகுல் ஃபார்ம் ஆகுது. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா சல்ஃபூரிக் ஆசிட்டு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, அது போட்டாலும் என்னது -57.32 கிலோஜூல் மோலினஸ் வருது, இங்கே எவ்வளோ வருது 2 மோலா வாட்டர் வெளியே வருது இல்லையா. ஸோ இப்போ எல்லா ரியாக்ஷனையும் பார்த்தா அப்படின்னா த ரீசன் ஃபார் திஸ் கேன் பி எக்ஸ்பிளைன்ட் ஆன் த பேஸ் ஆஃப் அர்கனைஸ் தியரி ஆசிட் அண்ட் பேஸ் விச் ஸ்டே தட் ஸ்ட்ராங் ஆசிட் அண்ட் ஸ்ட்ராங் பேஸ் கம்ப்ளீட்லி அயனைஸ் இன் அக்வா சொல்யூஷன். ஸோ ஸ்ட்ராங் ஆசிட் ஸ்ட்ராங் பேஸ் எல்லாமே வாட்டர் அண்ட் டிசால்வ் பண்ணப்போனா கம்ப்ளீட்டாக எனது அயனைஸாக மாறிடுது அப்படிங்கிறாங்க அக்வா சொல்யூஷன். சரியா, ப்ரொடியூஸ் ஹச் ப்ளஸ், அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிட் வந்து ஹச் ப்ளஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது, பேஸ் வந்து ஓஹெச் மைனஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது அயன் ரெஸ்பெக்ட்லி. தேர்ஃபோர் இன் ஆல் த எபோ மென்ஷன் ரியாக்ஷன் என்ன மாதிரி நியூட்ரலைசேஷன் கேன் பி எக்ஸ்பிரஸ் இன் த ஃபாலோ, ஒரு ஹச் ப்ளஸ் ஒரு ஓஹெச் மைனஸாக ப்ரொடியூஸ் ஆகுதுங்கிறாங்க, என்ன ஃபார்ம் ஆகுது வாட்டர் மாலிகுல் ஃபார்ம் ஆகுது, அதில் -57.32 கிலோஜூல் வருதுங்கிறாங்க. சரியா, அடுத்து மோலார் ஹீட் ஆஃப் ஃபியூஷன், அது ஃபியூஸ் ஆகிறது, அதாவது சாலிட் இது லிக்விடாக மாறக்கூடிய ஃபியூஷன் அப்படிங்கிறது இல்லையா. மோலார் ஹீட் ஆஃப் ஃபியூஷன், மோலார் ஹீட் ஆஃப் ஃபியூஷன் டிபெண்டஸ் த சேஞ்ச் இன் த என்தால்பி அண்ட் 1 மோல் ஆஃப் சாலிட் சப்ஸ்டன்சிஸ் கன்வெர்டன் டு லிக்விடாக மாறக்கூடியது மெல்டிங் பாயிண்ட். 1 மோல் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் சாலிட் வந்து லிக்விடாக மாறக்கூடியது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் தேவை, அதுதான் ஹீட் ஆஃப் ஃபியூஷன் அப்படிங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் த ஹீட் ஆஃப் ஃபியூஷன் ஐஸ் கேன் பி ரெப்ரசன்டட் அஸ் ஐஸ், ஐஸ் கட்டி எடுத்துக்கிறாங்களே அதை ஹீட் பண்ணால் H2O, இங்கேயும் H2O தான், பட் என்ன ஸ்டேஜ் இங்கே சாலிட் ஸ்டேட்டாக இருக்குது இங்கே லிக்விடாக இருக்குது, என்ன டெம்பரேச்சர்னா 0 டிகிரி செல்சியஸ். ஸோ டிகிரி செல்சியஸை கெளினாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும், 273 ஆட் பண்ணணும், அதனால தான் 273 கெளின் கொடுத்துருக்காங்க. சரி, டெல்டா ஹெச் ஃபியூஷன் இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ வருது, +5.98 கிலோ ஜூல் வருதுங்கிறாங்க. சரியா, அடுத்து மோலார் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன். ஸோ இந்த மோலார் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன் அப்படிங்கிறது பார்த்தாப்புனா முன்ன பார்த்தோம் சாலிட் இருந்து லிக்விடாக மாறக்கூடியது, இங்கே லிக்விட் டு வேப்பராக மாறக்கூடியது. த மோலார் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன் இஸ் டிஃபைன் அஸ் சேஞ்ச் இன் த என்தால்பி வென் 1 மோலார் லிக்யூட் இஸ் கன்வெர்டட் இன் டு வேப்பர் ஸ்டேட்டு இன் பாயிலிங் பாயிண்ட்டு, 1 மோலார் லிக்யூடு இஸ் கன்வெர்டட் இன் டு வேப்பர் ஸ்டேட்டாக மாறுது அட் பாயிலிங் பாயிண்ட்டில். ஃபார் எக்ஸாம்பிள் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷனாக வாட்டர் இஸ் ரெப்ரசன்டஸ், இங்கேயும் வாட்டர் தான் இங்கேயும் வாட்டர் தான், பட் என்ன நேச்சர் இருக்குது, இங்கே லிக்யூடாக இருக்குது இங்கே வேப்பராக மாறுது. இப்போ வாட்டருக்கு பாயிலிங் பாயிண்ட்டு 100 டிகிரி செல்சியஸ், அந்த டிகிரி செல்சியஸ் கெல்வினா மாற்றினீங்கன்னா 273 ஆட் பண்ணணும். ஸோ 273 ப்ளஸ் 100 ஆட் பண்ணால் 373 கெல்வின் வந்துச்சா. அப்போ இதுக்கு வேப்பரைசேஷன் வேல்யூ எவ்வளோது, +40.626 கிலோ ஜூல் வருதுங்கிறாங்க. ஓகேவா. ஸோ அடுத்து மோலார் ஹீட் ஆஃப் சப்ளிமேஷன். ஸோ சப்ளிமேஷன் அப்படினு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், சப்ளிமேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சாலிட் சப்ஸ்டன்ஸ் டைரக்ட்லி கன்வெர்ட் இன் டு வேப்பர் ஸ்டேட்டு வித்தவுட் இந்த இன்டர்மீடியட் லிக்விட் ஃபார்மு, அதுதான் சரியா. இந்த சப்ளிமேஷன் ஈஸியர் ப்ராசஸ்
when a solid changes solid changes directly into the vapor state without changing the into liquid state liquid state illama direct vapor maarakudida sublimation abingirudhu is given as the change in the enthalpy and one mole of solid is directly converted into vapor state at its sublimation temperature so sublimation temperature la solid la liquid ah maarava direct ah vapor ah maarakudidhu nu solranga for example the heat of sublimation of iodine is represented as iodine undu kuduthirukanga i2 solid ah undu i2 vapor ah maarudhu 7373 kelvin sublimation value paatha minus plus 60 62.42 kilojoule abdinga another example of sublimation process is solid carbon dioxide to gas at atmosphere pressure another example paatha solid carbon dioxide enna maarudna to gas ah maarudhu at atmosphere pressure very low temperature atmosphere pressure la very low temperature la carbon dioxide enna maarudhu solid undu vapor ah maarudhungraanga adutha heat of transition heat of transition ku or form la innor form maarukudiya so the heat of transition is defined as the change in enthalpy when one mole of an element change from one mole one of its allotrope form so the change in enthalpy when one mole of an element change from one of its allotrope form to another one another maarukudiya for example transition of diamond into graphite maarukudiya rendume same da but enna va irukku ungalku structure mattum maari irukkuranga सो ये डायमंड ग्राफाइट मारकूड अदी डेल्टा विच ट्रांसिस इज इक्वल टू प्लस 13.81 किलो जूल अभी सिमिलरली अलोट्रोप अलोट्रोपी ट्रांसिस सल्फर अंड फास्फरस कैन बी रिप्रेजेंट सल्फर फास्फरस अभी अलोट्रोप फॉर्म एक्सप्लेन पड़ रहा है सल्फर मोनोक्लिनिक अंड सल्फर रोम्बिक अभी अड़ पाती ट्रांसिस वैल्यू माइनस 0.067 किलो जूल अभी अत பாஸ்பரஸ் ஒயிட்டு பாஸ்பரஸ் ரெட்டு ஒயிட் பாஸ்பரஸ் ரெட் பாஸ்பரஸ் அதனால் மைனஸ் 4.301 கிலோ ஜூல் மோலன்ஸ் அப்படிங்கிறாங்க ரைட்டா ஸோ அடுத்து ஹெஸ்எஸ் லா ஸோ ஹெஸ்எஸ் லா பார்த்திங்க அப்படின்னா வென் வி ஹேவ் ஆல்ரெடி சீன் தட் த ஹீட் சேஞ்ச் இன் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆர் ஈக்குவல் டு த டிஃப்ரென்ஸ் இன் த இன்டர்னல் எனர்ஜி ஸோ எந்த கெமிக்கல் ரியாக்ஷன் பார்த்தப்பனா என்ன உனக்கு டிஃப்ரெண்ட் டைட் இப்போ கெமிக்கல் ரியாக்ஷன் வந்துச்சு அப்படின்னா ஆர் ஈக்குவல் டு த டிஃப்ரெண்ட் இன்டர்னல் எனர்ஜிங்கிறாங்க ஹீட் சேஞ்சு அதாவது டியூரிங் த ரியாக்ஷன் ஒரு ரியாக்ஷன் ரன் ஆகும்போது எவ்வளோ ஹீட் சேஞ்ச் ஆகுது அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு பார்த்தப்பனா இன்டர்னல் எனர்ஜிக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிமா சொல்கிறாங்க ஆர் ஹீட் கண்டென்ட்டுங்கிறாங்க அது ப்ராடக்ட் அண்ட் த ரியாக்டன்ட்டு ஆர் ஹீட் கண்டென்ட்டு த ரியாக்டன் ப்ராடக்ட்டு அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறது கண்டுபிடிச்சலாம் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ரியாக்ஷன் ரன் ஆகும்போது உருவாகக்கூடிய ஹீட் எனர்ஜி எதுக்கு ஈக்குவலாக இருக்குறாங்க இன்டர்னல் எனர்ஜி ஆஃப் ரியாக்ஷனுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிமா சொல்கிறாங்க அப்படிலாம் ரியாக்டன் ப்ராடக்டுடைய ஹீட் கண்டென்ட்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறாங்க சரியா டிபெண்டிங் அப்பான் த அப்பான் வெதர் த ரியாக்ஷன் இஸ் ஸ்டடிட் அட் கான்ஸ்டன்ட் வேல்யூம் ஆர் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் அது எதை பொறுத்து பார்த்தா டிபெண்டிங் அப்பான் த வெதர் ரியாக்ஷன் ஸ்டடிட் அட் கான்ஸ்டன்ட் வேல்யூம் ஆர் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் அப்படிங்கிறாங்க சின்ஸ் டெல்டா வச்சு அண்டு டெல்டா டெல்டா யூ ரெண்டையும் பார்த்துக்கோ டெல்டா யூங்கிறது இன்டர்னல் எனர்ஜி டெல்டா வச்சு அப்படிங்கிறது என்தால்பி சேஞ்ச் என்தால்பி ரைட்டா ஆர் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் த ஸ்டேட் ஸ்டேட் ஆஃப் சிஸ்டம் ஸோ ரெண்டையும் பார்த்தோன்னா சின்ஸ் டெல்டா யூ அண்ட் டெல்டா வச்சு ஆர் ஃபங்க்ஷன் ஆஃப் த ஸ்டேட் ஆஃப் த சிஸ்டம் அதாவது இது ஸ்டேட் ஆஃப் த சிஸ்டம்ங்கிறாங்க த ஹீட் எவால்வ் ஆர் அப்சார்வ் கிவன் ரியாக்ஷன் டிபெண்ட் ஒன்லி ஆன் த இனிஷியல் ஸ்டேட் டு ஃபைனல் ஸ்டேட்டு அதாவது ரெண்டுமே ஸ்டேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறாங்க அப்போ என்ன இனிஷியல் டு ஃபைனலாக தான் இருக்கும் இன்பிட்வீன் பாத் ஃபங்க்ஷன் இருக்காது அப்படிங்கிறாங்க ஒன்லி இதை ஆன் த இனிஷியல் ஸ்டேட் டு அண்ட் ஃபைனல் ஸ்டேட்டு ஆஃப் த சிஸ்டம் அண்ட் நாட் ஆன் த பாத் ஆர் ஸ்டெப்பு பை விச் த சேஞ்ச் இன் டேக்ஸ் பிளேஸ் சேஞ்ச் டேக்ஸ் பிளேஸ் அப்படிங்கிறாங்க ரைட்டா புரியுது என்ன சொல்கிறேன் டெல்டா யூ டெல்டா வச்சுங்கிறது ஃபங்க்ஷனு ஸ்டேட் ஃபங்க்ஷனாக இருக்கும் அது பாத்தை டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படிங்கும்போது இனிஷியல் டு ஃபைனல் பொறுத்தா இருக்கும் இன்பிட்வீன் என்னன்றதான் தெரியாது அப்படிங்கிறாங்க does not the path of the steps which is the change in the text space this generalization is known as Hess's law at the state அப்படிங்கறாங்க ரைட்டா so the enthalpy change of the reaction is either constant volume or constant pressure and constant volume பார்த்தப்பனா same whether it takes place in the single or multiple state so அந்த reaction பாத்தீங்க அப்படினா constant volume constant pressure நடந்தாலும் என்ன உங்களுக்கு whether that single step ஆ இருக்கலாம் or multi step ஆ கூட இருக்கலாம் அப்புறம் இந்த இன்சியல் டு ஃபைனல் ஸ்டேட்டு அது எப்படி தான் இருக்கலாம் இன்சியல் டு ஃபைனல் ஸ்டேட்ஸ் வரணும் அது ஒரே ஸ்டெப்பில் வந்தாலும் சரி மல்டி ஸ்டெப்பில் வந்தாலும் சரிங்கிறாங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஏ கிஸ் பி இந்த ரியாக்ஷன் சரி அதுதான் டெல்டா வச்சு ஆர்னு கொடுத்துருக்காங்க ஸோ அது எப்படி மாறலாம் ஒரே ஸ்டெப்பானே வரலாம்
மல்டி ஸ்டெப் பண்ணி அப்போ ஃபஸ்ட்டு ஏ வந்து என்ன ஆகுது எக்ஸுங்கிற ஒரு இன்டர்மீடியட் ஃபார்ம் ஆகுது. ஸோ இன்டர்மீடியட் எக்ஸ் வந்து என்ன ஆகுது ஒய்யுங்கிற இன்டர்மீடியட் ஃபார்ம் ஆகுது. இன்டர்மீடியட் ஒய் தான் உனக்கு ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுதுங்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது எத்தனை ஸ்டெப் த்ரீ ஸ்டெப் வருதா. ஸோ ஏ வந்து ஃபஸ்ட் இன்டர்மீடியட் எக்ஸ் வரும்போது அது டெல்டா வச்சு ஒன்று அப்படிங்கிறாங்க. எக்ஸ்லேருந்து இன்டர்மீடியட் ஒய்யும் போகும்போது அது எக்ஸ் அண்ட் டெல்டா வச்சு டூங்கிறாங்க. ஸோ ஒய்லேருந்து ப்ராடக்ட் பி ஆகும்போது டெல்டா வச்சு த்ரீங்கிறாங்க. ஸோ இது ஒரு ஓவரால் த ரியாக்ஷன் பார்த்தப்பனா டெல்டா வச்சு ஆர் இஸ் ஈக்குவல்ட்டு சம்மேஷன் ஆஃப் சம் ஆஃப் ப்ளஸ் ஒன் டெல்டா வச்சு ஒன் அண்ட் டெல்டா வச்சு டூ அண்ட் டெல்டா வச்சு த்ரீ மூணு ஆட் பண்ணால் உனக்கு கிடச்சிடும் அப்படிங்கிறாங்க. சரியா? ஸோ அப்ளிகேஷன் ஆஃப் எஸ்எஸ்லா எஸ்எஸ்லா கேன் பி அப்ளைட் டு கால்குலேட் த என்தால்பி ஆஃப் கே ரியாக்ஷன் தட் ஆர் டிஃபிகல்ட் டு மெசர். சரி, எஸ்எஸ்லா கேன் பி அப்ளைடு டு கால்குலேட் என்தால்பி. எஸ்எஸ்லா கேன் பி அப்ளைடு கால்குலேட் என்தால்பி ஆஃப் ரியாக்ஷன் வேர் தட் டிஃபிகல்ட் டு மெசர். ஸோ இதுக்கு எதுக்கு இந்த எஸ்எஸ்ல எதுக்கு அப்ளிகேஷன் பார்த்தாப்பினா எந்த ரியாக்ஷனுக்கு வந்து என்தால்பி நீ கால்குலேட் டிஃபிகல்ட்டாக இருக்குமோ அந்த ரியாக்ஷன் இது ஈஸியாக பயணம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு மெசர் த ஹீட் ஆஃப் கம்பியூஷன் ஆஃப் கிராஃபைட் டு கிவ் பியூர் கார்பன் மோனாக்சைடு. ஸோ கிராஃபைட்லேருந்து பியூர் கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் ஆகும்போது ரியாக்ஷனுடைய அதனுடைய வேல்யூ நமக்கு தெரியுதுங்கிறாங்க. சரியா? ஸோ அப்படி தெரியாத போது பார்த்தோம்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் பை யூஸிங் எஸ்எஸ்லா. என்னென்ன பார்த்து ஹவ் அவர் என்தால்பி ஆஃப் ஆக்சிடேஷன் ஆஃப் கிராஃபைட் டு கார்பன் மோனாக்சைடு அண்ட் கார்பன் டை ஆக்சைடு அண்ட் கார்பன் மோனாக்சைடு டு கார்பன் டை ஆக்சைடு கேன் பி ஈஸிலி மெசர்டு. என்ன சொல்கிறாங்க கிராஃபைட்லேருந்து கார்பன் மோனாக்சைடு மெசர் பண்ணுறது டிஃபிகல்ட்டு பட் மற்ற வேலையிலேருந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தப்பனா கிராஃபைட்டு ஆக்சிடேஷன் கார்பன் டை ஆக்சைடாக மாறதும் கார்பன் மோனாக்சைடு கார்பன் டை ஆக்சைடாக மாறது ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. மெசர்டு ஃபார் திஸ் கன்வர்ஷன் இந்த ஹீட் ஆஃப் கம்பியூஷன் ஆஃப் வேல்யூ ஆர் 393.5 கிலோ ஜூலு அண்டு 283.5 கிலோ ஜூல் ரெஸ்பெக்ட்லிங்க. ஃப்ரம் திஸ் டேட்டா த என்தால்பி கம்பியூஷன் ஆஃப் கிராஃபைட் டு கார்பன் மோனாக்சைடு கேன் பி கால்குலேட் பை அப்ளைங் எஸ்எஸ்லா. ஸோ என்ன சொல்கிறாங்க அதாவது கால்குலேட் பண்ணுவாங்க கிராஃபைட்லேருந்து கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் ஆகுது எப்படின்னு கால்குலேட் பண்ணுங்கிறாங்க. அது கீழே கொடுத்தாங்க இல்லையா கிராஃபைட்டு கார்பன் டை ஆக்சைடாக மாறுது. சரியா? இது டெல்டா வச்சு ஒன்று வச்சுக்கிட்டாங்க. ஸோ அடுத்து கிராஃபைட்டு ஆஃப் மூலம் ஆக்சிஜன் கார்பன் மோனாக்சைடாக மாறுது இது டெல்டா வச்சு டூ. ஸோ அதே கார்பன் மோனாக்சைடு ஆஃப் மூலம் மாலிகுலர் ஆக்சிஜன் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு டெல்டா வச்சு திரிங்கிறாங்க. ஸோ அக்கார்டிங் எஸ்எஸ்லா டெல்டா வச்சு ஒன் ஈக்குவல் டு எதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் டெல்டா வச்சு டூ ப்ளஸ் டெல்டா வச்சு த்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரியா? ஸோ இப்போ டெல்டா வச்சு என்னுடைய வேல்யூ என்னது -393.5 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ். டெல்டா வச்சு டூ தான் நமக்கு வேணும் கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் மாதிரி தானே வேணும். அதை வச்சுக்கிட்டு -283.5 கிலோ ஜூல் மோல்ஸுங்கிறாங்க. ஸோ ரெண்டையும் செப்பரேட் பண்ணி அப்படின்னா -110.5 கிலோ ஜூல் மோல்ஸ் கிடைக்குதுங்கிறாங்க. சரியா? ஸோ அப்போ என்னது கம்பியூஷன் டி எக்ஸில் கிராஃபைட் டு கார்பன் மோனாக்சைடு வேல்யூ பார்த்தோம்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு -110.5 கிலோ ஜூல் அப்படிங்கிறாங்க சார். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று லாக்டிஸ் எனர்ஜி. ஸோ இந்த லாக்டிஸ் எனர்ஜின்னு பார்த்தீங்க அப்படின்னா லாக்டிஸ் எனர்ஜி டிபெண்ட் ஆஸ் த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி ரெக்கயர் டு கம்ப்ளீட்லி ரிமூவ் த கான்ஸ்டியூன் அயான் ஃப்ரம் இட்ஸ் கிறிஸ்டல் லாக்டிஸ். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கிறிஸ்டல் லாக்டிஸ்லேருந்து ஒரே ஒரு அயானை ரிமூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி தேவையாக இருந்தால் அவங்களுக்கு லாக்டிஸ் எனர்ஜிங்கிறாங்க. இப்போ ஒன்றும் சார் எக்ஸாம்பிள் ஃப்ரூட்ஸ் ஸ்டாலில் பார்த்தா ஃப்ரூட்ஸ் த்ரீ டைமன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதுலேருந்து ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டும் நீ எடுத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி நீ பாஸ் பண்ணுற அதுதான் உனக்கு லாக்டிஸ் எனர்ஜி அப்படிங்கிறாங்க. சரியா? அது எவ்வளோ தூரம் ஃப்ரம் இட்ஸ் கிறிஸ்டல் லாக்டிஸ் டு இட் இன்ஃபினிட் டிஸ்டன்ஸு அதுலேருந்து இன்ஃபினிட் டிஸ்டன்ஸுக்கு நீ தூக்கி போடுற அப்படிங்கும்போது எவ்வளோ அமௌண்ட்டாக எனர்ஜி லாஸ் பண்ணி அந்த உனக்கு லாக்டிஸ் எனர்ஜிங்கிறாங்க. இட் இஸ் ஆல்சோ ரெஃபர் டு அஸ் லாக்டிஸ் என்தால்பி அப்படிங்கிறாங்க சார். ஸோ அதை பார்த்தா அப்படின்னா என்ஏசிஎல்லேருந்து என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ் என்ன செப்பரேட் பண்ணுற இல்லையா. ஸோ அதுக்கு வேல்யூ பார்த்தா +7.88 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் அப்படிங்கிற சொல்கிறாங்க. டெல்டா வச்சு லாக்டிஸ் இஸ் ஈக்குவல் டு +7.88 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸு. ஃப்ரம் த எபோ ஈக்குவேஷன் இட் இஸ் கிளியர் தட்டு 788 கிலோ ஜூல் ஆஃப் எனர்ஜி ரெக்கர் டு செப்பரேட் என்ஏ ப்ளஸ்ஸு அண்ட் சிஎல் மைனஸ் ஃப்ரம் ஒன் மோல் ஆஃப் என்ஏசிஎல். ஒரு மோல் ஆஃப் என்ஏசிஎல்லேருந்து என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ் பிரிக்கிறதுக்கு 788 கிலோ ஜூல் எனர்ஜி நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஓகே சார், அடுத்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ டி செல்ஃபு. ஃப்ரம் த ஃபாலோயிங் டேட்டா அட் கான்ஸ்டன்ட் வேல்யூம் ஃபார் கம்பியூஷன் ஆஃப் பென்சின் கால்குலேட் த ஹீட் ஆஃப் திஸ் ரியாக்ஷன் அட் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் கண்டிஷன். ஸோ என்னது பென்சின் வந்து கம்பியூஷன் ஆகுது இல்லையா. ஸோ பென்சின் எது கூட ரியாக்ட் ஆனால் 3.5 அதாவது செவன் அண்ட் ஆஃப் மாலிகுலர் ஆக்சிஜன் கூட கம்பியூஷன் ஆகுது. என்ன ஆகுது கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ்ஸு வாட்டர் மாலிகுலாக வருதுங்கிறாங்க. ஸோ இப்போ டெல்டா யூ வேல்யூ கொடுத்துருக்காங்க எவ்வளோ 25 டிகிரி செல்சியஸில் எவ்வளோ வந்து 3268.12 கிலோ ஜூன் கொடுத்துருக்காங்க.
சரியா? ஸோ இப்போ இருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் கொண்டு பாருங்கள். பென்சின் ப்ளஸ் 7.7 × 3.5 மோல் ஆக்சிஜன் அடுத்து கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் வாட்டர் மாதிரில மாறுது. அது வேல்யூ 25 டிகிரி செல்சியஸில் 3268.12 கிலோஜன் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இதை ஃபஸ்ட்டு என்ன கெல்வினாக மாற்றணும், டிகிரி வந்து கெல்வினாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், 25 டிகிரி செல்சியஸ் ப்ளஸ் 273 ஆட் பண்ணால் 298 கெல்வின் கிடச்சிரும், கொடுத்துருக்காங்க இல்லையா, 298 கிடச்சிச்சு. டெல்டா யூடைய வேல்யூ கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், டெல்டா ஹெச் வேல்யூ நமக்கு வேணும். டெல்டா ஹெச் வேல்யூ வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், ஃபார்முலா டெல்டா ஹெச் = டெல்டா யூ ப்ளஸ் டெல்டா என்ஜி ஆர்டி, அதாவது ஆர்டி டெல்டா என்ஜி வச்சுக்கலாம். டெல்டா யூ வேல்யூ கொடுத்துட்டாங்க இல்லையா, -3268.12 கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்பர் ஆஃப் ப்ராடக்ட் எவ்வளோன்னு பாரு, நம்பர் ஆஃப் ப்ராடக்ட் எங்கேயாவது ப்ராடக்ட் சைடு 6 இல்லையா, இது 6 மட்டும் எடுத்துடும். ஏன்னா வாட்டர் மாலிகுல வந்து யூனிவர்சல் கான்ஸ்டன்ட், இது எடுத்துக்க முடியாது, இதை மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ 6. அதேமாதிரி ரியாக்டன்ஸ் சைடு பார்த்தப்பன்னா 7 × 2 × 1 வருமா, அப்போ ஆக்சிஜன் எடுத்துட்டிங்கன்னா 7 × 2 = 14 14 + 1 = 15 15 × 2 வச்சுக்கலாமா, அதையும் கேள்வி கொடுத்துருப்பாங்க பாரு. 6 − 15 × 2 எப்படி இருந்துச்சு தெரியுதா, 7 × 2 × 1 கொடுத்துருக்காங்க. 7 × 2 = 14 14 + பென்சின் ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒன்று 15 15 × 2 போட்டாங்க, புரியுதா. ஸோ ப்ராடக்ட்டு மைனஸ் ரியாக்டண்ட்டு. ஸோ இப்போ 15 × 2 என்ன பண்ணலாம், 7.5 போட்டுக்கலாமா. அப்போ 6 − 7.5 என்ன வரும் உனக்கு, -1.5 வந்துருச்சா, ரைட்டு. அடுத்து ஆருடைய வேல்யூ 8.314 × 10⁻³. டெம்பரேச்சர் எவ்வளவு, 298 கெல்வின், ரைட்டா. இப்போ கால்குலேட் பண்ணுங்கள், எப்படி சார் கொண்டு வரலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லாக் எடுங்க. இப்போ 1.5 லாக் எடுத்துனா 1.5 லாகு ஒரே ஒரு டிஜிட் இருக்கு, அப்போ 0.1761. அடுத்து 8.314 நமக்கு தெரியலையா என்னது, 0.9198. அடுத்து 298 கெல்வினுக்கு 3 டிஜிட் இருக்கு இல்லையா, அப்போ 2.4742 எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 3.5701, ரைட்டா. 8, 10, 11, 12, 20, 17, 9, 2, 9, 10, 17, 7, 1, 10, 15. சரியா, 3.5701 வந்துருச்சு. ஸோ இப்போ இது கார்டில் கிடக்கணும் இல்லையா, என்ன வேல்யூவு, 3.5701 ஆண்டில் கிடக்கணும்னா என்ன பண்ணோம், டிஜிட்டுக்கு முன்னாடி இருக்க பவர் கொண்டு போயணும். அப்போ என்ன கிடைக்கும், × 10³ 5.7 50.57 நேராக 01 பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வேல்யூ என்ன கிடைக்குது, 3.716 × 10³ கிடைக்குது. ஸோ இந்த 10³ இந்த -3 கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மீது எனக்கு 7.316. ஸோ இந்த 316 வந்து 2 மல்டிப்ளை பண்ணிக்கலாம், அப்போ என்ன பண்ணலாம், 3.72 கிடைக்குது. ஸோ டெல்டா யூ வேல்யூ −3268.12 − 3.72, இப்போ ரெண்டுமே சேம் சைனு, அப்போ சைன் ரெண்டு ஆட் பண்ணிக்கும். அப்போ என்ன கிடைக்கும், டெல்டா ஹெச் = −3271.84 கிலோ ஜூல் மோல்ஸ் கிடைக்குது. சரியா, இதுதான் ஆன்சர். ஓகே, தேங்க்யூ.